ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன சேலஞ்ச் பண்ண போகிறோம்? டுடே சேலஞ்ச். இப்போ இந்த துணியை வச்சு ஸ்னீசிங் பண்ண போகிறோம். யாருக்கு எவ்வளோ செகண்டில் தும்பல் வருதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து ரேஷ்மான்றவங்க கேட்டிருக்காங்க. ஸோ அவங்களுக்காக இந்த வீடியோ ட்ரை பண்ணலாமா? இந்த மாதிரி நீங்களும் கமெண்ட் பண்ணுங்க, நாங்கள் பண்ணுவோம். நீங்கள் என்ன எங்களால் முடிஞ்சதை நாங்கள் ட்ரை பண்ணுறோம். பாருங்க, நம்ம விஸ்வா வந்து இந்த துணியை வச்சு தும்பல் போட போகிறான். எவ்வளோ செகண்டில் தும்மல் வரப்போகுதுன்னு பார்க்கலாம். அந்த முனையை போடுப்பா. முனையை வச்சு மூக்கில் போடுங்க. தும்பல் வருதா பார்க்கலாம். தும்பல் வருதா வருதா இல்லையா? தும்பல் அப்படி பண்ணக்கூடாது. அவன் வந்து குட்டி பையன் இல்லையா, விஸ்வா குட்டி, அதனால் விஸ்வாவுக்கு தெரியல. ஸோ அக்கா வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க. விஸ்வா குட்டிக்கு ஹெல்ப் பண்ணுங்க. தும்பல் வரலையா? ட்ரை கூட பண்ணலையா? போதும் போதும் போதும். வரலையா? சரி, ஓகே. இந்தா உனக்கு நான் வேறு கடிச்சு தரேன்டா. விஸ்வாவுக்கு தும்பல் வந்தது, ஆனால் வந்து தெரியல. இப்போ நீங்கள் ட்ரை பண்ணுங்க. நீ வச்சுக்கோ, நீ ட்ரை பண்ணிட்டு இருப்பா. விஸ்வா ட்ரை பண்ண. நீவே ட்ரை பண்ணுறாங்க. தும்பல் வருதா? வரல. தும்பல் தும்பல் வருதா? தும்பல் வரலையா? வந்துடுச்சா? இதெல்லாம் மூக்குல போடுறதுனா வேணாமா? கண்ணு தண்ணி வருது. தண்ணி தான் வருதா? தும்பல் வரலையா? தும்பல் வரலையா? தும்பல் வரலையா? என்ன பண்ணலாம்? தும்பல் வரலையே, என்ன பண்ணுறது? என்னம்மா பண்ணுறீங்க? தும்பல் வருதா இல்லையா? வேறு யாராவது போடணும்னு நினைக்கிறேன். அம்மா ரேஷ்மா பார்த்துக்கம்மா, கண்ணில் தான் தண்ணி வருது. போடுமா. என்னங்க இப்படி எல்லாம் எங்களுக்கு சேலஞ்ச் கொடுக்குறீங்க? எனக்கே தெரியல. ஒரு லைக் ஆச்சும் போடுங்களே. அதெல்லாம் எடுக்காது. எனக்கு உழுற தொப்ப அது தன்னாலே கரைஞ்சிடும். அது என்னமோ தெரியல, என்ன மாயமோ தெரியல, பீர் அடிக்காம உனக்கு இவ்வளவு பெரிய தொப்ப வந்துட்டு. புறம்போக்கு போட்டுக்கிட்டியா? அப்படியே கூடவே எச்சக்கலை, பொன்னாடை, நாதாரி இதெல்லாம் கூட போட்டுக்கோ. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் லைவுக்கு வரலான்னு பார்த்தோம். இந்த 2 பசங்களும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக சண்டை போட்டுக்கிறாங்க. ஸோ அதனால் என்னால் லைவுக்கு வர முடியல. சரிங்களா? நான் முடிஞ்ச வரைக்கும் சாட்டர்டே அன்றைக்கி லைவுக்கு வரும். யார் யாருக்கெல்லாம் டைம் இருக்கோ அன்றைக்கி லைவில் வாங்க. இந்த 2 பசங்களை வச்சுக்கிட்டு எப்படிலாம் சமாளிக்கிறேன் அப்படின்றத நான் சொல்கிறேன். ஸோ யாரெல்லாம் இப்படிலாம் கஷ்டப்படுறீங்களோ அவங்களும் சொல்லுங்கள். சாட்டர்டே அன்றைக்கி ஈவினிங் 5:30 to 6:30 நம்ம லைவ் பேசலாம். யார் யாருக்கெல்லாம் பேசணுன்ட்டு விருப்பம் இருக்கோ அவங்க எல்லாரும் லைவ்க்கு வாங்க. பாருங்கள், 2 பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க, முடியல. பாய்.